பாலோடு சேர்த்து காற்று நிறைய முழுங்கிடுவாங்க. அதனால் அந்த வயிறில் வந்து டயஃப்ரம் அப்படின்ற ஒரு ஆனால் குழந்தைங்களில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசியான நோய்கள் வந்து வைரல் தான். சில குழந்தை ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவை மோஷன் போவாங்க. சில குழந்தை 4 நாளைக்கு ஒரு தடவை 5 நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போவாங்க. சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுவாங்க. சில சமயம் நீங்கள் சாப்பிட்ட பொருள் அப்படியே மோஷனில் பார்க்கலாம். பூச்சா எங்களை பயம்பூத்துறதுக்கு யூஸ் பண்ணுறது வந்து டாக்டரை தான். வைரஸ் தாக்குதலுக்கும் ஆன்டிபயோட்டிக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா வைரஸ் நோய் சரியாகாது. குழந்தைங்க எல்லாம் பச்சை பிறந்த குழந்தைங்க விக்கல் எடுக்கும்போது ரொம்ப பயமாக இருக்குது மேம். ஸ்கின்னே அப்படியே உள்ளே போயிட்டு வருது. நீங்கள் வேறு தண்ணி கூட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறீங்க. தாய்ப்பாலும் அப்போ தான் குடிச்சிருப்பாங்க. ஸோ எவ்வளோ தான் கொடுக்க ட்ரை பண்ணாலும் தாய்ப்பாலும் குடிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ அந்த விக்கல் வர சமயத்தில் நம்ம என்ன பண்ணணும் மேம்? இப்போ விக்கல்ன்றது வந்து ஒரு நார்மலான விஷயம் ஒரு பச்சிளம் குழந்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 2-3 தடவை இரும்புறது, 2-3 தடவை தும்பல், இதெல்லாமே நார்மல். ஸோ நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இந்த விக்கல் வருதுன்னா, குழந்தை பால் குடிக்கிறப்ப அளவுக்கு அதிகமாக குடித்தாலோ இல்லை பாலோடு சேர்த்து காற்று நிறைய முழுங்கிடுவாங்க. அதனால் அந்த வயிறில் வந்து டயஃப்ரம் அப்படின்ற ஒரு மசில் இருக்கும், ஒரு தசை. அதோட இரிட்டேஷனால் வரது தான் இந்த விக்கல். ஸோ உடனே விக்கல் வருதுன்னா ஒன்றும் பண்ண வேணாம். குழந்தைய தோலில் போட்டு நல்லா ஏப்பம் எடுத்தால் போதும். தோல் மேலே போட்டு இல்லை உட்கார வச்சோ ஏப்பம் எடுத்தால் போதும், விக்கல் சரியாயிடும். ஓகே, அப்போ வந்துட்டு நம்ம மோஸ்ட்லி சாப்பிட்டதும் அப்படி பால் கொடுத்ததும் இப்படி பண்ண சொல்லுவோம். விக்கல் வருதுனால இதே ட்ரீட்மெண்ட் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஓகே மேம். ஓகே மேம். இந்த விக்கல் அழுகை எல்லாம் ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா இன்னொரு பக்கம் மோஷன் போகிறது. பால் மட்டும்தான் குடிக்கிறாங்க, ஆனால் கலராக மோஷன் போகிறாங்க. ஒரு 1 ஹவருக்கு 1 மோஷன் போயிடுறாங்க. சில பேர் அதை பார்த்து பயப்படுறாங்க, இந்த கலரில் வரலாமா, இந்த கலரில் வரக்கூடாதான்ட்டு. ஸோ குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை மோஷன் போகிறது நார்மல்? இப்போது பிறந்த குழந்தை, பச்சிளம் குழந்தை வந்து ஃபஸ்ட்டு போகிற மோஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு நிறத்தில் இருக்கும், க்ரீனிஷ் பிளாக்ல இருக்கும். அது மெக்கோனியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது நார்மல். அது 2-3 நாளுக்கு அப்புறம் கலர் மாறிடும் நார்மலாக. ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் அந்த கலர் வந்து ஒரு க்ரீன் கலர்லேருந்து எல்லோ கலர் மாறுற மாதிரி இருக்கும். அது வரைக்கும் நார்மல். ஒரு 4-5 நாட்களில் நிறைய தடவை மோஷன் போக ஆரம்பிப்பாங்க. டிரான்சிஷனல் ஸ்டூல்னு சொல்லுவோம். ஒரு நாளைக்கே பார்த்தீங்கன்னா 10 தடவை அந்த மாதிரி போவாங்க. அதுக்கு அடுத்து வந்து கொஞ்சம் ரெகுலரைஸ் ஆகும். 6 மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் மட்டும் குடிக்கிற குழந்தைங்கள் 2 எக்ஸ்ட்ரீமில் இருப்பாங்க. சில குழந்தை ஒரு நாளைக்கு 4 தடவை 5 தடவை மோஷன் போவாங்க. சில குழந்தை 4 நாளைக்கு ஒரு தடவை 5 நாளைக்கு ஒரு தடவை மோஷன் போவாங்க. ரெண்டுமே நார்மல். ஓகேங்களா? ஸோ 2 எக்ஸ்ட்ரீமும் பயப்பட தேவையில்லை. ஸோ நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம், குழந்தை பால் நல்லா குடிக்கிறாங்களா, யூரின் நல்லா போகிறாங்களா, 6 to 8 டைம்ஸ், 6லேருந்து 8 முறை ஒரு நாளைக்கு யூரின் கண்டிப்பாக போகணும். கேஸ் பாஸ் பண்ணுறாங்களா, இந்த 3 நல்லா போகிறாங்க, வயிறு உபசம் எதுவும் இல்லைன்னா நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். ஸோ ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 தடவை போகிறதும், அடுத்து இல்லைன்னா ஒரு 5 நாளைக்கு ஒரு தடவை போகிறதுமே நார்மல் தான். சில டைம் என்ன ஆகும்னா, குழந்தைங்க வந்து பால் குடித்த உடனே மோஷன் போயிடுவாங்க. ரொம்ப காமன் கம்ப்ளைண்ட். அதே மாதிரி பச்சிளம் குழந்தைகள் மட்டும் இல்லை, ஒரு 7-8 மாதம் கழிச்சு நீங்கள் சாப்பாடு ஏதாச்சும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவீங்க. அந்த சமயத்துலேயும் சாப்பிட்ட உடனே மோஷன் போயிடுவாங்க. சில சமயம் நீங்கள் சாப்பிட்ட பொருள் அப்படியே மோஷனில் பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் சந்தேகம் இருக்கும் தாய்மார்களுக்கு, ஏன் குழந்தை இப்படி பண்ணுதுன்ட்டு. அதுவும் நார்மல். ஸோ குழந்தையோட உடம்புல வந்து ஒரு ரிஃப்ளெக்ஸ் இருக்குது, கேஸ்ட்ரோகோலிக் ரிஃப்ளெக்ஸ் சொல்லுவோம். அப்படின்னா என்னென்னா, குழந்தையோட வயிறில் ஆகாரம் போன உடனே மோஷன் வந்துடும். அது வந்து ஒரு நார்மல் மெக்கானிசம். ஸோ அதனால தான் அப்படி ஆகுது. ஸோ அதனால் குழந்தைக்கு வந்து சத்து ஏறாமல் இருக்கும், நம்ம சாப்பிட்ற பொருள் உள்ளே போதா இல்லையா அப்படின்ற சந்தேகம்லாம் வேணாம். ஸோ இந்த 2 எக்ஸ்ட்ரீமே நார்மல். பட் குழந்தை வந்து வயிறு உபசம் எதுவும் இல்லாமல், அழுகாமல், வாந்தி எதுவும் இல்லாமல் இருக்காங்கன்னா நம்ம வெயிட் பண்ணலாம். ஓகே மேம். இப்போ பிறந்த குழந்தைகள் எப்படின்னா கொஞ்சம் வளர்ந்து ஒரு 5 to 10 இருக்கிற ஏஜில் பார்த்தீங்கன்னா காலையில் அவங்கள உட்கார வச்சு மோஷன் ட்ரெயின் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ட்ரெயின் பண்ணிட்டோம்னாலும் காலையில் போக மாட்டாங்க. திடீர்னு ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்களுக்கு வருது, பட் அந்த இடத்துல வந்து போகிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இல்லை பயந்துட்டு போக மாட்டேங்கிறாங்க, அப்படி இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் 2 days once அப்படி போகிறது நார்மலாக, இல்லை சில பேர் ஒரு நாள்லேயே 2 தடவை 3 தடவை போவாங்க. இது எல்லாமே நார்மல் தான். நான் ஒரு 5 to 10 அந்த ஏஜில் இருக்க கேட்டகரிக்கு. இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு பவல் ஹேபிட்னு இருக்குது. ஸோ சில நீங்கள் சொல்கிற மாதிரி சில குழந்தைங்க ஒரு நாளைக்கு 2-3 தடவை போவாங்க. சில குழந்தைங்க 2 நாளைக்கு ஒரு தடவை போவாங்க. ஆஸ் ஃபார் as அதனால் அவங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருக்கப்ப, அது ஒரு ரொட்டீனாக இருக்கப்போ ப்ராப்ளம் இல்லை. அந்த 2 நாளைக்கு ஒரு தடவை போகிற குழந்தை நார்மலாக மோஷன் போகிறாங்க, அது ஒரு ஹேபிட்டாக இருக்குன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த 2 நாளைக்கு ஒரு தடவை போகிறப்பையும் குழந்தைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாங்க, ரொம்ப வலிக்குது, இல்லை ரொம்ப ஹார்டாக போகிறாங்க மோஷன் அப்படின்னா அது மலச்சிக்கல், அது நார்மல் கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி இல்லை, என் குழந்தை எப்போவுமே 2 நாளைக்கு ஒரு தடவை நார்மலாக மோஷன் போவாங்கன்னா அது அவங்களோட பவல் ஹேபிட், அதுக்கு ஒன்றும் நம்ம கவலைப்பட தேவையில்லை.
ஆனால் குழந்தைங்களோட டயட்டில் வந்து ஃபைபர் நார் சத்து இருக்க எல்லா காய்கறிகள் பழங்கள் கண்டிப்பாக இன்க்ளூட் பண்ணணும். அது கொடுத்தாவே வந்து மோஷனில் இருக்க ப்ராப்ளம் எல்லாமே செட்டில் ஆகிடும். ஓகே மேம். இப்போ இந்த மோஷன் இஷ்யூல இருந்து ஃபீவர் கோல்டு இப்படி எதுனாலுமே நம்ம வந்து டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்படி கூட்டிகிட்டு போனாலே மந்த்லி ஒன்ஸாவது இந்த பிரச்சனைலாம் வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா நிறைய டைம் இந்த ஆன்டிபாடிஸ் கொடுக்குறாங்க. அது குழந்தைங்களுக்கு நல்லது தானே? ஏன்னா ஆன்டிபாடிஸ் நிறைய யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பக்கம் டாக்டர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட அட்லீஸ்ட் 6 மாதத்துக்கு 1-2 தடவையாவது ஆன்டிபாடிஸ் வந்துடுதுன்றப்போ அது அவங்க உடம்பு எதுவும் பாதிக்காதா? இப்போது ஆன்டிபயோட்டிக் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அது ஒரு மருந்து. இப்போ உங்களுக்கு ஒரு ஃபீவர் வருது, ஒரு காய்ச்சல் வருதுன்னா அது நிறைய கிருமிகளால் வரலாம். நம்ம படிச்சிருப்போம் வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் அந்த மாதிரி. இதில் எந்த கிருமியை தாக்குதல்னாலையும் வந்து நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் வரலாம். இப்போ இந்த ஆன்டிபயோட்டிக் அப்படின்றது வந்து இந்த பாக்டீரியா தாக்குதலை மட்டும்தான் எதிர்கொள்ளும். வைரஸ் தாக்குதலுக்கும் ஆன்டிபயோட்டிக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா வைரஸ் நோய் சரியாகாது. ஸோ அதனால் தேவைப்படுற இடத்துல தான் ஆன்டிபயோட்டிக் கொடுக்கணும். அதுக்கு நிறைய அறிகுறிகள் இருக்குது. ஆனால் குழந்தைங்களில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசியான நோய்கள் வந்து வைரல் தான். ஒரு இருமல் சளி வருதா, மோஸ்ட்லி வைரல் தான். ஒரு வயிற்றுப்போக்கு டயரியா வருது, மோஸ்ட் காமன் காஸ் ரோட்டா வைரஸ்ன்னு சொல்கிற ஒரு வைரஸ் தான். ஸோ இந்த மாதிரி காமனாக வர இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு ஆன்டிபயோட்டிக் தேவைப்படாது. பட் அந்த டாக்டர் பார்க்குறப்ப மருத்துவருக்கு வந்து அது வந்து ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு தோணுதுன்னா அவங்க ஆன்டிபயோட்டிக் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிறப்ப அதை கொடுக்குறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஆனால் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நேராக மெடிக்கல் ஷாப்பில் போயிட்டு மருந்து வாங்கி கொடுப்பாங்க. குழந்தைக்கு வயிற்றுப்போக்கு இருக்குது, மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கி கொடுப்பாங்க. இல்லை இன்ஃபெக்ஷன் இருக்குது, சின்ன காஃப் கோல்டு தானே மெடிக்கல் ஷாப்பில் போவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் சம்டைம்ஸ் வந்து அவங்களே ஆன்டிபயோட்டிக்கை ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் இவங்க கன்சியூம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி கொடுத்துட்டே இருக்கப்ப என்ன ஆகிடும்னா வந்து குழந்தையோட எதிர்ப்பு சக்தி வந்து அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டே இருக்கிறப்ப ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அந்த இன்ஃபெக்ஷன் வந்து ரெஸ்பாண்ட் ஆகாமல் போயிடும். இப்போ ஒரே ஆன்டிபயோட்டிக்கை நான் ஒரு 10-15 தடவை மேலே கொடுத்துட்டேன்னா 16வது தடவை அந்த குழந்தைக்கு அந்த இன்ஃபெக்ஷன் வரப்போ அது வந்து அதுக்கு கேட்காது. அப்படி இருக்கப்போ அடுத்த மருந்துக்கு போக வேண்டிய வாய்ப்பு வரும். ஸோ குழந்தையோட சின்ன வயசுலேயே நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், நிறைய தடவை ஆன்டிபயோட்டிக் கொடுத்தா இதுக்கான பிரச்சனை பெருசாகிறப்ப இருக்கிற ஆன்டிபயோட்டிக் ஒர்க் பண்ணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மருத்துவர்கள் வந்து தேவையா அப்படின்னு பார்த்துட்டு தான் ஆன்டிபயோட்டிக் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறப்ப பிரச்சனை இல்லை. இவங்கெல்லாம் போயிட்டு ஆன்டிபயோட்டிக் ஒரு தடவை கொடுத்த மருந்தை செகண்ட் டைம் இருமல் சளி வருதுன்னா அதே யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து மருத்துவரை பார்த்துட்டு அது எந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் பார்த்து மருந்து எடுத்துக்கிறது பெட்டர். ஸோ இப்போ நம்ம டாக்டர்ஸ் மாற்றிக்கிட்டே இருக்கோம்னாலும் அப்போ நம்ம சொல்ல வேண்டியது அவசியம் இல்லையா? குழந்தைங்களுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு ஒருவேளை நம்ம சொல்லலைன்னா அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டாங்களாலும் அதுவும் இஷ்யூ ஆகுமா? இப்போ நீங்கள் எப்போ ஒரு டாக்டர் கிட்ட போனாலும் ப்ரீவியஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகிறது பெட்டர். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் முன்னாடி என்ன நடந்திருக்க, குழந்தைக்கு என்ன ஆயிருக்குன்றது. ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸ் நிறைய தடவை தேவையான இடத்துல கொடுக்கறதுனால பிரச்சனை வராது, தேவையில்லாத இடத்துல கொடுக்குறப்ப தான் பிரச்சனை வரும் நிறைய. ஓகே மேம். இப்போ இன்ஜெக்ஷன்ஸ் பற்றி நம்ம பேசும்போது முக்கியமாக கேட்கணும்னு நினச்சது, இப்போ நிறைய ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. டாக்டர்ஸ் எல்லாமே குழந்தைங்க ஃப்ரெண்ட்லியாக இருக்க மாதிரி நிறைய பொம்மை காமிச்சு விளையாட்டு காமிச்சு டக்குனு ஊசி போட்டுறாங்க, அதுங்களும் அப்படியே சிரிச்சிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் நல்லா பார்த்துட்டு இருந்தாலும் இன்னும் சில பேர் வந்து அப்படி டக்குன்னு போடுறப்போ சரியான இடத்துல பார்த்து போட மாட்டுறாங்க, அதனால வீக்கம் வந்துடும் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எப்படி மேம் ஒர்க் ஆகுது? அது எப்படியும் டாக்டர்ஸ் கரெக்டாக தான் போட்டுருவாங்களா? இல்லை, இப்போ வேக்சின் அப்படின்னு தடுப்பூசின்னு பார்க்குற வரைக்கும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து ட்ரெயின்டு டாக்டர்ஸ், பீடியாட்ரிஷியன்ஸ் போடுவாங்க, இல்லை ட்ரெயின்டு ஸ்டாஃப் நர்சஸ் தான் போடுவாங்க. ஸோ எல்லாரும் வந்து வேக்சின் போட்டுற மாட்டாங்க. மற்ற ஊசியும் தடுப்பூசிகளும் சேம் கிடையாது. அப்படி இருக்கப்போ அதுக்கான அடிக்குவேட் ட்ரைனிங் அவங்களுக்கு இருக்கும். ஏன் அந்த விளையாட்டுலாம் பண்ணுறாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நீங்கள் குழந்தைய ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வரப்பவே என்ன பண்ணுறீங்க, பயமூத்தி தான் கூப்பிட்டு வரீங்க. குழந்தை வீட்டில் சாப்பிடலையா, டாக்டர் கிட்ட கூப்பிட்டு போய்ட்டுறேன், ஊசி போட்டுருவாரு. குழந்தை சொல்கிற பேச்சை கேட்கலையா, இந்த டாக்டர் கிட்ட சொல்லிட்டு ஊசி போட்டுருவாரு. ஸோ டாக்டரை பார்த்தாவே குழந்தை வந்து ஒரு பயம் வந்துருது. பூச்சாண்டி எங்களுக்கு பயம் ஊத்துறதுக்கு யூஸ் பண்றது வந்து டாக்டர் தான். ஸோ குழந்தை வந்து பயப்படுறப்ப இப்போ எங்களுக்கு பிடிக்காது. ஒரு குழந்தை நல்ல மருத்துவர், ஒரு பீடியாட்ரிஷியன்றப்ப ஏன் இந்த ஃபீல்டை நாங்கள் எடுக்கிறோம்னா என்ன, எங்களுக்கு குழந்தைய பிடிக்கும்ன்றதுனால தான் நாங்கள் எடுக்கிறோம். அப்போ வரப்பவே குழந்தை எங்களை பார்த்து பயந்துட்டே வரதா எப்படி இருக்கும்? ஸோ ஃபர்ஸ்ட் நாங்கள் ட்ரை பண்ணுறது குழந்தைகிட்ட ஒரு ரேப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ண, குழந்தை நம்ம கிட்ட கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா தடுப்பூசின்றது ஒரு தடவை முடிய போகிறது இல்லை, அடுத்தடுத்து அந்த குழந்தைக்கு தடுப்பூசிகள் போட வேண்டியதே இருக்கும். 18 வயசு ஆகிற வரைக்கும் குழந்தைக்கு தடுப்பூசி தேவைப்படும். ஸோ ஒரு தடவை அந்த குழந்தை பயந்து அது ஒரு ட்ராமாவாக ஆயிடுச்சு, அந்த குழந்தைக்கு அது ஒரு கஷ்டமாக ஆயிடுச்சுன்னா அடுத்த தடவை வரத்துக்கு இன்னும் பயப்படும். அண்ட் குழந்தைங்களுக்கும் வந்து டிப்ரெஷன் ஆகும், குழந்தைங்களுக்கும் வந்து மனநோய்கள் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் கூட குழந்தைய வந்து கஷ்டப்படுத்தலாம். ஸோ குழந்தைக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் மருத்துவர்கள் வந்து இதை பண்ணுறாங்க. அடுத்து இன்னும் ரொம்ப காமனாக தடுப்பூசி போடுறப்ப பெற்றோர்கள்லாம் வந்து வெளியே ஓடி போயிடுவாங்க. ஐயோ நான் பார்க்க மாட்டேன், என் குழந்தைக்கு நீங்கள் ஊசி போடுறத பார்க்குறதுக்கு எனக்கு பயமாக இருக்குன்னு விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. ஸோ அப்போ அந்த குழந்தை இன்னும் பயப்படும். இப்போ குழந்தை வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் இருக்கிறப்ப முதல்ல யாரை தேடும்,
கண்டிப்பா பெற்றோர்கள். ஸோ குழந்தைக்கு அந்த ஊசி போடுறதுன்றதே ஒரு கஷ்டமான விஷயம் தான். ஸோ அந்த டைம்ல வந்து அப்பா அம்மா நம்மளை விட்டு வெளியே ஓடி போறாங்க அப்படின்றப்ப அந்த குழந்தைக்கு இன்னும் பயம் ஜாஸ்தியாகும். ஸோ இந்த பயம்லாம் கம்மி பண்றதுக்காக தான் டாக்டர்ஸ் அப்படி பண்றதே தவிர அதனால வந்து தப்பா போட்டுருவாங்க அப்படின்றதெல்லாம் இல்லை. ஓகே மேம், சொன்ன மாதிரி குழந்தை வளர்ப்புல நமக்கு இருந்த ஒரு மேஜரான டவுட்ஸ் எல்லாத்தையுமே நமக்கு நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் நிறைய டவுட்ஸ் அவங்களுக்கு இருக்கும், கண்டிப்பா அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, மேம் கிட்டேயே மறுபடியும் கேட்குறோம். இப்போ எங்களோட ஜாயின் பண்ணி டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மேம். தேங்க்யூ ஸோ மச்.